ஸோ ஹாய் கிரேசி யூவர்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம கிரேசி சேனலில் வந்து அனதர் இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் இருக்கும். பார்த்திங்கன்னா வந்து அரேபியன் டிஷ் மந்தி தான் இன்றைக்கி வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். லாஃப்ட் மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட். ஸோ எதுக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஎம்ஏ ட்ரேடர்ஸ் காரைக்காலில் அதுக்கு மேலே இருக்குது. ஸோ ஓல்டு காரி செட்டிநாட் பேலஸ் இடத்துல இருக்குது. ஸோ ஆன்லைனில் இருக்காங்களா இல்லையா இந்த லெஃப்ட் டெலிவரி ஆப்பில் நான் வந்து டேரெக்டாக போய் தான் வாங்கினேன். ஸோ டேஸ்ட் பண்ணிடுவோம். லாஃப்ட் மந்தி அண்ட் மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆத்தென்டிக் டெலிஷியஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ பார்ப்போம் ஆத்தென்டிக் டெலிஷியஸ் அண்ட் டேஸ்ட் பண்ணிவிட்டு. ஸோ சிங்கிள் மந்தி 190, இது தந்தூரி மந்தி. ஜூசி மந்தின்னு சொல்கிறாங்க, அது வந்து 180. வாவ், மந்தி ஸ்மெல் அடிக்குது. நம்ம இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து தந்தூரி சிக்கன் மந்தி. ஸோ ரைஸ் அண்ட் தந்தூரி, அதுக்கப்புறம் தக்கூஸ் இருக்குது, அப்புறம் மயனைஸ், அப்புறம் வந்து இது வந்து சில்லி போட்டு தான் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் மசாலாவாக. அண்ட் வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். எப்போவுமே மந்தி வந்து சிக்கன்லேருந்து எடுத்து தான் நம்ம சாப்பிடணும். சார் நல்லாயிருக்கு. அண்ட் சிக்கன் தந்தூரி ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருக்குது. மந்தி இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம்ங்கிறது என்னோடய ஐடியா. அப்புறம் இந்த சட்னியில் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம், இன்னும் நல்லாயிருக்கும். வாவ், தக்கூஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் மந்தியில் அந்த இது மிக்ஸ் பண்ணி இந்த சட்னி, அப்புறம் வந்து தந்தூரி, அப்புறம் வந்து அந்த மந்தி ரைஸ் வந்து சாப்பிட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா அந்த டேஸ்ட்டே வேறு. அதுமாதிரி சாப்பிட்டு பாருங்கள். அண்ட் நாங்கள் நாகூர் மந்தியில் கூட பண்ணியிருக்கோம். ஸோ அதேமாரி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டு போகும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது மந்தி. அண்ட் அந்த அரோமா அதெல்லாம் நல்லாயிருக்கு, அந்த ஆத்தென்டிக் அந்த ஸ்மெல்லாம் மந்தி ஃப்ளேவர்லாம் இருக்குது. பட் லைட்டாக உப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் லைட்டாக இல்லை லைக் வித் அந்த இதோட வரும். கம்மியாக ப்ரைஸில் இருக்குது. ஸோ ஃபுல் மந்தி கூட வந்து 750, அப்புறம் ஜூசி மந்தி வந்து 680 சம்திங் சொன்னாங்க. ஹாஃப் மந்தி வந்து 350 380, அப்புறம் ஜூசி மந்தி கம்மியாகும்னு நினைக்கிறேன். அப்புறம் பக்கெட் ஃப்ரீன்னு சொன்னாங்க, நீங்கள் பார்சல் வாங்கினீங்கன்னா பக்கெட் ஃப்ரீ அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணாங்க. அண்ட் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல. சட்னி தான் சூப்பர், தந்தூரி வேறு லெவலு, அந்த மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணது அதோட வேறு லெவல். ஸோ ஆல் ஓவர் மைனஸ் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன், மைனஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. மைனஸும் நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து இந்த சில்லி வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன் ஏற்கனவே, அது சரியான காரம், நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி, நல்ல காரம். இந்த ஆக்சுவலி இந்த வந்து மந்தி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப லைட் மசாலாவாக இருக்கும். ஸோ அதனால் காரம் அந்த இது கொடுத்துருக்காங்க. இது கூட பச்சை மிளகா சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் மயனஸ் நல்லாயிருக்கு, தக்கூஸ் நல்லாயிருக்கு, தந்தூரி நல்லாயிருக்கு, மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அந்த மந்தி நல்லாயிருக்கு. மந்தி அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. ஸோ ஆல் ஓவர் வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் அங்கே போனீங்கன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் until then signing off, Suhaib and behind the camera cousin. And bye bye, take care, see you on another video with an interesting episode.